டயரும் அதுக்கு அம்சமாக அமைஞ்சு போச்சுங்க. இந்த வண்டியில் இந்த டயர் போட்ட முதல் நம்மளாக தான் இருக்கும். ஐட்லிங் வச்சுக்கோ, ஐட்லிங் எடுத்துட்டேன், ஐட்லிங் வச்சுக்கோ. வச்சுக்கலாம்.
எப்படியும் 20-25 வருஷம் இருக்கும். அது அப்படியே ரெடி பண்ணி ஓட்டுறதுன்றது ஒரு சந்தோஷம் தானே. நல்லா இருக்கானே. பஸ் கொஞ்சம் வந்து வாங்கிப்போ பஸ். இல்லை பேக் பேக்லாம் இருக்கா மட்டும் போய் தூங்குறேன். ஒரு நிமிஷம் போட்டு வா. க்ளவுஸ்லாம் இல்லை, க்ளவுஸ் போட்டதெல்லாம் பரவாயில்ல அப்படியே. வா வண்டி இப்படிதான் போகுது, இப்படியே நிறுத்திட்டே தான் ஓட்டிட்டு வந்தது. செம்ம சான்ஸே இல்லை.